ஸ்போர்ட்ஸ் தமிழ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற செக்மெண்ட் வீடியோ வெஸ்ட் இந்தியன்ஸுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் மேட்ச் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பேட் பண்ண வெஸ்ட் இந்தியன்ஸோட ஸ்கோர் எவ்வளவு, எத்தனை 4 எத்தனை 6 அடிச்சிருக்காங்க, ஸோ எத்தனை விக்கெட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக வெஸ்ட் இந்தியன்ஸோட பிளேயர்ஸோட லிஸ்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் வென்று வெஸ்ட் இந்தியன்ஸ் அணி தான் வந்து பேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா துபாய் சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ண வெஸ்ட் இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஸ்கோர் வந்து 143 ரன்னு, 8 விக்கெட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 20 ஓவரில் 143 ரன்னு வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இந்தியன்ஸ்லேயே அதிகமான ரன் அடித்தவங்க யாருன்னா லூயிஸ். ஸோ இவர் தான் அதிகமான ரன் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 35 பாலுக்கு 56 ரன் வந்து அடிச்சிருக்காரு. 6 6 3 4 அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மன்ஸ். இவர் 35 பாலுக்கு 16 ரன்னு அடிச்சிருக்காரு. அடுத்து வந்து பூரன். இவர் 7 பாலுக்கு 12 ரன்னு, இதில் 2 4 அடிச்சிருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கெயில். இவர் 12 பாலுக்கு 12 ரன்னு, இதில் ஒரே ஒரு 6 அடிச்சிருக்காரு. அடுத்து வெஸ்ட் இந்தியன்ஸோட கேப்டன் பொலார்டு கிட்டத்தட்ட 20 பாலுக்கு 26 ரன்னு, அதில் 2 4 1 6 வந்து அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரசல். இவர் 4 பாலுக்கு 5 ரன்னு, அதில் ஒரு 4 அடிச்சிருக்காரு. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்மியர். இவர் 2 பாலுக்கு 1 ரன் அடித்து அவுட் ஆகிட்டார். பிராவோ 5 பாலுக்கு 8 ரன் அடிச்சிருக்காரு. கடைசியாக இறங்கின பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா வால் ஜூனியர். இவர் 1 பால்லையே வந்து அவுட் ஆகிட்டார். ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இந்தியன்ஸ் அணி கிட்டத்தட்ட 20 ஓவருக்கு 143 ரன் அடிச்சிருக்காங்க. 143 ரன் அடித்தது மட்டும் இல்லாமல் 8 விக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. எதிராக விழுந்துற சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 144 ரன் அடித்தா வெற்றின நிலமையில் இப்போ வந்து அவங்க வந்து பேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் 2 மேட்சோட ரிவ்யூஸ் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் சார்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட் இந்தியன்ஸுக்கு எதிராக பந்து வீச்சுனா பந்து வீச்சாளர்கள் யாருன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். மிகவும் சிறப்பாக வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டீம் வந்து பவுல் பண்ணியிருக்காங்க. ஸோ பவுலிங்கில் அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. ஸோ நேற்று எப்படி T20 வேர்ல்டு கப் மேட்ச்சில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து பவுல் பண்ணாங்களோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா அணி வந்து பவுலிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான விக்கெட் வாங்கினது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டேரியர். இவர் வந்து 3 விக்கெட் வந்து வாங்கியிருக்காரு. 2 ஓவரில் 3 விக்கெட் வந்து இவர் வந்து எடுத்திருக்காரு. ஹம்ஷி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1 விக்கெட் கூட எடுக்கலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜ் வந்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்ஷே இவங்க வந்து 1 விக்கெட் எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா ரபாடா வந்து 1 விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களோட பவுலிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட பர்ஃபார்மன்ஸ் சவுத் ஆஃப்ரிக்கா டீமுக்கு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச மேட்ச்சில் வந்து மேக்ஸிமம் ஜெயிக்க வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ 144 ரன் வந்து 20 ஓவரில் ஈஸியாக அடிச்சிடலாம். இருந்தாலும் பார்க்கலாம். ஸோ வெஸ்ட் இந்தியன்ஸோட ஃபீல்டிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ திடீர்னு ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவோட டீமோட அடுத்து நடக்க போகிற மேட்சும் பார்க்கலாம். இந்த மேட்ச் முடிஞ்சதும் இந்த 2 மேட்சுக்குரிய ரிவ்யூஸ் அண்ட் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல் சார்பாக அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஃபாலோ பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.